ஹாய் ஆல், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, மார்க்கெட்டில் அவ்வளோவா ஃபெமிலியராக இல்லாத கடல்ஸ் டயாப்பரை பற்றி அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ பற்றி பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இந்த டயாப்பரை வந்து ஃப்ளிப்கார்ட்டில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதோட ரேட்டிங் வந்து 4.2 ரேட்டிங் இருந்தது. நல்ல ரேட்டிங்காக தான் இருந்தது. பேசிக்காக டயப்பர்னாலே நம்ம மேமி போக்கோ பேண்ட்ஸ் அண்ட் பேம்பர்ஸ் இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோம். பட் இந்த மாதிரி மார்க்கெட்டில் நியூ ப்ராடக்ட்ஸ் கடல்ஸு லைக் வைஸ் நிறையா இருக்குது. அந்த மாதிரி ஒரு நல்ல டயப்பர்ஸ் கூட நம்ம ட்ரை பண்ணலாம். ஆக்சுவலாக நான் கடல்ஸில் எல் சைஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இதில் 62 பேண்ட்ஸ் இருக்கிற மாதிரி நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணியிருந்தனால அது இன்வாய்ஸ் வந்து இதில் அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. அதை ரிமூவ் பண்ணிடலாம். நான் ஆர்டர் பண்ணுறப்ப இதோட ப்ரைஸ் வந்து 550 ருபீஸ். அதுதான் இதை இன்வாய்ஸில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த டயப்பரை ஓப்பன் பண்ணலாம். இந்த டயப்பரில் லயன், ஜிராஃபி அந்த மாதிரி பிரிண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இதோட வேஸ்ட் பேண்ட் கூட நல்லா ஸ்ட்ரெச்சபிளாக இருக்குது. ஸோ இம்ப்ரெஷன்ஸ்லாம் குழந்தைங்க மேலே விடாது. இந்த டயப்பர் நல்லா கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது பேபிஸ்க்கு. இதில் 5 சைஸஸ் அவைலபிள் இருக்குது. நியூ பார்ன், ஸ்மால், மீடியம், லார்ஜ், எக்ஸல் வந்து 999 போட்டிருக்கு. பட் நான் இதை வந்து 550 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். இதோட காஸ்ட் பார்த்திங்கன்னா 8.5 ருபீஸ் தான் வருது. மற்ற டயப்பரை கம்பேர் பண்ணுறப்ப இதோட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ ஈஸியாக அஃபோர்டபுளாக தான் இருக்கும். இந்த டயப்பரோட உள்பக்கம் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்க்ராஸ் ஷீட் கொடுத்து நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த லீக்கேஜும் 6 to 7 ஹவர்ஸுக்கு இருக்கிறது இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை பை.